ஆகா கல்யாணம் சீரியல்ல இங்க கௌதம் வேறயா, நம்ம ஐஸ்வர்யாவோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு அவங்க கால்லலாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு பயங்கரமா நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. எதுக்குடா அப்படின்னு கடைசியில பார்த்தா, நான் கூடிய சீக்கிரமே இந்த கம்பெனிக்கு எங்க கம்பெனிக்கு எம்டி ஆக போறேன். ஆனா இந்த ஐஸ்வர்யா மட்டும் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டேங்கிறா. நீங்க தான் கொஞ்சம் எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்றாப்ல. ஓ! அப்ப இதுக்காக தான் இவ்ளோ நேரம் இந்த மாப்பிள இவ்ளோ நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருந்தாரா? அப்படிங்கிறது கோடீஸ்வரிக்கும், அவங்க வீட்டுக்காரருக்கும் தெரிய வருது. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப, இங்க வீட்ட காமிக்கிறாங்க. இங்க வீட்ல வந்து பாத்தீங்கன்னா, ராஜலட்சுமி, சித்ரா தேவி, ஐஸ்வர்யா, மகா எல்லாம் இருக்கும் பொழுது, அந்த இடத்துக்கு பத்மா வராங்க. பத்மா வந்து உக்காந்தது மட்டும் இல்லாம, சுல்லா சும்மா இருக்காம ராஜலட்சுமி கிட்ட வாய விட்டு, "எப்ப வந்து மகாவுக்கும், சூர்யாவுக்கும் விவாகரத்து வாங்கி தர போறீங்க? விவாகரத்து வாங்குனா தானே நாங்க 2 பேரும் இங்க இருக்க முடியும். ஸோ, இப்ப மகா மட்டும் இங்க இருந்தானா, அவளுக்கு கொஞ்சம் இதா தானே இருக்கும். டிஸ்டர்பன்ஸா தானே இருக்கும். அதனால கூடிய சீக்கிரமே விவாகரத்து வாங்கி குடுத்துருங்க. உங்களுக்கு வக்கீல தெரியுமா? இல்ல தெரியாதா? அப்படிங்கிற மாதிரி நானே ஏற்பாடு பண்ணட்டுமா?" அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டு, நம்ம ராஜலட்சுமிக்கு கோவம் வந்து, நம்ம பத்மாவ ஓங்கி பலார்ன்னு ஒரு அறை விட்டாங்க பாரு! அப்படியே சுருண்டு விழுந்துர்றாங்க. இங்க பத்மா விழுகுற மாதிரி அந்தாண்ட அத பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம சித்ரா தேவியும் கீழ விழுவுறாங்க. இத பார்த்து நம்ம அ ஐஸ்வர்யா சிரிப்பு சிரிப்புன்னு சிரிக்கிறாங்க. ஸோ, அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐஸ்வர்யா ரூம்ல இருக்கும்போது பத்மா அந்த ரூமுக்கு போறாங்க. போனவங்க டக்குனு கதவ சாத்திட்டு, அப்பதான் உண்மை எல்லாத்தையுமே சொல்றாங்க. "நீங்க சொல்லி தானே நடிக்க வர சொன்னீங்க. இப்படி போட்டு அடிக்கிறாங்களே! என்னால இதுக்கப்புறம் நடிக்க முடியாது. என் உயிருக்கே ஆபத்தா போயிடுமாட்டுக்கு. நான் பேசாம ஓடிர்றேன்." அப்படி இப்படின்னு ஏதேதோ சொல்லி புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ, நமக்கு ப்ரோமோலயே தெரிஞ்சிருச்சு. ஐஸ்வர்யா செட் பண்ண ஆளு தான் இந்த பத்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பெரிய சர்ப்ரைஸாலாம் இல்ல. இத எபிசோட்ல பார்க்கும்பொழுது. அதே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஐஸ்வர்யா இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டுபிடிச்சிரலாம் உண்மைய. "நீ கவலைப்படாத. நீ எப்பயும் போல எல்லாத்தையும் திட்டிக்கிட்டே இரு. அது போதும்." அப்படின்னு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது, டக்குனு சித்ரா தேவி கதவ தொறந்துட்டு உள்ளார வந்துர்றாங்க. அந்த நேரம் பார்த்து டக்குனு பத்மாவதி அப்படியே பேச்ச மாத்தி ஐஸ்வர்யாவ திட்டுற மாதிரி திட்டுறாங்க. நம்மளால தான் திட்ட முடியல. இவளாச்சும் நம்ம ஐஸ்வர்யாவ திட்டுறாளே அப்படின்னு சித்ரா தேவிக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. சோ, கடைசியா ராஜலட்சுமி ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு போற நம்ம மகா வந்து பார்த்தீங்கன்னா, உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு சூர்யா எந்த தப்புமே பண்ணல. ஆனா ஏதோ ஒரு உண்மைய மட்டும் மறைக்கிறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதனால நீங்க சூர்யா மேல எந்த கோவமும் பட வேணாம். சூர்யா எந்த தப்புமே பண்ணல அப்படிங்கிறத மட்டும் நம்ம மகா சொல்லிடுறாங்க. இத கேட்டதுல இருந்து நம்ம ராஜலட்சுமி கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. கூடிய சீக்கிரத்துல உண்மை என்னன்னு நீ கண்டுபிடிச்சிருவன்னு நினைக்கிறேன் மகா அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.